ட்ரை காஃப் வந்து யார் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி கால்சியம் சத்து கொஞ்சம் குறைபாடு வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள். ஸோ அப்போ அவங்க கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை எடுக்கலாம். சில பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இருமலாக இருக்குது, நான் மோர் குடித்தேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருமல் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பொதுவாக வழக்குகளில் சொல்லுவோம், அப்போ சூட்டால் வந்த இருமலாக இருக்கலாம், அதான் மோர் குடித்த உடனே என்ன ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு சப்ரஸ். பட் ஆக்சுவலாக என்ன விஷயம் அப்படின்னா, அதில் கால்சியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ கால்சியம் கண்டென்ட் ட்ரை காஃப் இருக்கவங்களுக்கு எடுத்தோம், இல்லை யூஸ்வலாக கால்சியம் சப்ளிமெண்ட் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்திங்கன்னா, இந்த ரொம்ப நாளாக ட்ரை காஃப் இருக்கிறவங்களுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும்.